ஓம் ஸ்ரீ குருவே நமக. சீரடி சாய் தாம் அனைத்து உயிர்களுக்குள்ளும் அந்தர்யாமினாக இருப்பதையும் மற்ற மகான்களும் தம்முடன் ஒன்றியவர்களே என்னும் கருத்தை விளக்கும் ஒரு சுவையான கதை. அத்தியாயம் 33 உதியின் பிரபாவம் என்ற அத்தியாயத்தில் காண்கின்றோம். ஹரிபாபு கர்ணிக் என்ற பெயர் கொண்ட பக்தர் ஒருவர் இருந்தார். டஹானு என்ற கிராமத்தில் வசித்த இவர் பாபாவிடம் அனன்ய பக்தி வைத்திருந்தார். 1917ஆம் ஆண்டு குரு பூர்ணிமா தினத்தன்று சீரடிக்கு புனித பயணமாக சென்றார். அப்பொழுது நடந்த நிகழ்ச்சியை நான் இப்பொழுது சொல்லப்போகிறேன் என்கின்றார் ஸ்ரீ சாயி சச்சரித்திரம் ஆசிரியர் ரகுநாத தபோல்கர் ஐயா. அவங்க இந்த ஹரிபாபு மசூதிக்கு வந்து விதிமுறைகளின்படி பாபாவுக்கு பூஜை செய்து தட்சணையெல்லாம் அர்ப்பணம் செய்துவிட்டு மிக ஆனந்தமாக தரிசனம் செய்துவிட்டு கிளம்புறாரு. மசூதியோட படிகளில் இறங்கிய போது மனதில் ஒரு எண்ணம் அவருக்கு உதிக்குது. பாபா கிட்ட நான் போயிட்டு வரேங்க பாபான்னு அனுமதி வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் படிகளில் இறங்கும்போது இன்னும் ₹1 தட்சணை கொடுத்திருக்கலாம் என்று அவரோட உள்ளத்தில் எண்ணம் தோன்றுகிறது. ஆனால் பாபாவோட தர்பாரில் எவர் வீடு திரும்ப அனுமதி வாங்கிட்டு கிளம்பிட்டாங்களோ அவங்க திரும்பி வரமாட்டாங்க, வரக்கூடாது. பாபா அனுமதி கொடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் அவங்க வீடு திரும்பிடணும். இதுதான் நடைமுறை வழக்கமாக இருந்துட்டு வருது. அதனால் இவர் திரும்பி வர்றதுக்கு திரும்பும்போது மாதவராவ் என்ன சொல்கிறாரு, ஜாடை பண்ணுறாரு. சைகையால் திரும்பி வர வேண்டாம் என்று சைகை தெரிவிச்சிடுறாரு. அப்போ சரி பரவாயில்ல, நம்ம பாபாட்ட அனுமதி வாங்கிட்டு வந்துட்டோம், வீடு திரும்பிடலாம் அப்படின்னு அவர் மனசை சமாதானப்படுத்திட்டு கிளம்பிடுறாரு. அவரும் அவரோட நண்பரும் இப்படி கிளம்பி அவங்க எங்கே போகிறாங்கன்னா நாசிக் போகிறாங்க. அங்கே ஒரு கோயில் இருக்குது, அதை தரிசனம் செய்துவிட்டு பிறகு வீடு செல்லலாம்னு அங்கே போகிறாங்க. காளாராமர் கோயிலுக்கு செல்கிறாங்க. அங்கே போகும்போது அங்கே ஒரு ஞானி இருக்கிறாங்க. அவர் பேர் நரசிங்க மகராஜ் அப்படிங்கிற ஞானி. அவரையும் போய் அவர் பாதத்தில் விழுந்து தரிசனம் செய்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கும்போது அந்த ஞானி நரசிங்க மகராஜ் அவங்க சொல்கிறாங்க, பக்தர்கள் குழாம் சூழ்ந்திருந்த போதிலும் மகாராஜ் சற்றென்று எழுந்து வந்து கர்ணிக்கின் மணிக்கட்டை பிடித்து கொண்டு என்னுடைய ₹1 கொடு என்று கேட்டார். உடனே கர்ணிக் ஆச்சரியமடைந்து மிகுந்த ஆனந்தத்துடன் அந்த ₹1 கொடுத்தார். இவ்வாறு அவரோட மனசில் பாபாவுக்கு இன்னும் ₹1 சமர்ப்பணம் செய்திருக்கலாம் என்று நினைக்கிறாரு. அடுத்தது இந்த கோயிலுக்கு வரும்பொழுது இந்த ஞானி அந்த ₹1 கேட்டு வாங்கிடுறாரு. அப்போ இந்த ஞானிக்குள்ளும் சாயியே இருக்கிறார். இவர்கிட்ட இப்போ தட்சணை வாங்கினது சாயி தான் என்று அவரோட உள்ளத்தில் தோன்றுது. இவ்வாறு மற்ற ஞானிகளுக்குள்ளும் தான் இருக்கிறேன், நாம் ஒரு சங்கல்பம் செய்து கொள்கிறோம். அதை பாபா யார் ரூபத்திலாவது நம்மளோட எண்ணத்தை நிறைவேற்ற வைத்து நம்மளோட கடனை தீர்க்க வைக்கிறார். நமக்கு நன்மை விளைவிப்பதற்காக மட்டுமே அவர் தட்சணை வாங்குகிறார். அப்போ நம்மளோட மற்ற வினைகளை தீர்த்து பக்தர்களை அந்த தீங்கிலிருந்து மீட்டு மேலும் ஒரு படி நிலைக்கு உயர்த்துகிறார். இதுவே இந்த காதையினுடைய சாரம்சம். ஞானிகளோட வழிமுறை வார்த்தைகளுக்கும் உலகியலுக்கும் அப்பாற்பட்டது. ஒவ்வொரு முறையும் நான் இதுவே கூறுகிறேன். இவ்வாறு குருபாதமே கதி.